திருப்பல்லாண்டு பாசுரம் 8. நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணிச் சேவகமும் கையடைக்காயும் கழுத்துக்குப் பூணொடு காதுக்குக் குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்தென்னை வெள்ளுயிர் ஆக்கவல்ல பையுடை நாகப் பகைக்கொடி யானுக்கு பல்லாண்டு கூறுவனே. நெய்யிடை நல்லதோர் சோறும், நல்ல சுத்தமான நெய்யில் கலந்துட்ட நல்ல சோறும். சாப்பாட்டில் நெய் கலக்கல, நெய்யில் கலந்த சாப்பாடாம். நியதமும் அத்தாணி சேவகும், நித்தமும் அத்தாணி மண்டபத்தில் இறைவனுக்கு சேவையும் கைங்கரியம். நியதமும்னா நிதமும் நித்தமும் தினமும்னு அர்த்தம். கையடைக்காயும், கை ப்ளஸ் அடைக்காய். அடைக்காய் இல்லைன்னா கொட்டாப்பாக்கு, நம்ம இந்த இப்போ இருக்கிற மாதிரி இதில் கொட்டைப்பாக்குன்னு இருக்கும். அது கொழுந்து வெத்தலை. விருந்துக்கு முடிஞ்ச பிறகு நம்ம கையில் தாங்கி விருந்தில் எடுத்துக்கொள்ள சொல்லும் வெத்தலை பாக்கு. அடைக்காய்னா தாம்பூலம் பாக்கு. கழுத்துக்கு பூணோடு, கழுத்துக்கு தேவையான அணிகலன்களோடு. பூன்னா அணிகலன். காதுக்கு குண்டலமும், காதுக்கு தோடு காதணி. மெய்யிட நல்லதோர் சாந்தமும், தேகத்திலேருந்து பூசறதுக்கு இனிமையான மனமுடைய அரைச்ச சந்தனம். மெய்னா தேகம், இடன்னா பூசை, தடவன்னா சாந்தம், அதாவது சந்தன சாந்து. தந்தியனை வெள்ளுயிர் ஆக்கவல்ல, இவற்றையெல்லாம் தந்தருளி என்னை பாவங்களற்ற தூய எண்ணங்கள் கொண்ட வெள்ள மனம் உள்ள உயிருள்ளவனாக்க. அப்போ இறைவனை பற்றி எப்பயும் நினைக்கத்தக்கிற மாதிரி என் மனசை தூய்மையாக்கணும், உயிரும் தூய்மையாகணும். வெள்ளுயிர்னா தூய எண்ணங்கள் உடைய உயிர். உயிர் என்பது இங்கே ஆழ்வாரையே குறிக்குது. பையுடை நாகப்பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே. பகை எடுக்கக்கூடிய நல்ல பாம்பின் பகைவனான கருடனை தன் கொடியாக கொண்டுள்ள மன்னவனுக்கு நான் என்னாலும் பல்லாண்டு பாடுவனே. பையுடைய நாகம்னா படம் எடுக்கும் தேவனுடைய நல்ல பாம்பு. நாகப்பகைனா நல்ல பாம்பின் தலைவன், பகைவன் கருடன். கொடியானா கருடன் தன் கொடியில் வச்சிருக்கிற இறைவன் ஸ்ரீமன் நாராயணன். நெய்யில் கலந்துட்டு நல்ல சுவையும் உணவும், தினமும் இறைவனின் அத்தாணி மண்டபத்தில் சேவையும், தாம்பூலமும், கழுத்துக்கு மாலை முதலான அணிகலங்களும், கழுத்துக்கு குண்டலமும், தேகத்தில் பூசத்துக்கு இதமான குழைந்த சந்தனமும் தந்து என்னை பாவங்களற்ற தூய எண்ணங்களை கொண்டவனாக ஆக்கவல்ல படமெடுத்து ஆடும் நல்ல பாம்பின் பகைவனான கருடனை தன் கொடியில் கொண்டுள்ள இறைவனுக்கு நான் பல்லாண்டு பாடுவனே.